ஒரு ஸ்மால் அப்டேட்கான வீடியோ இது. நீங்கள் பண்ண வேண்டியது டிஸ்கிரிப்ஷன் ஆர் எல்ஸ் கமெண்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். அதில் வீடியோஸோட லிங்க் வந்து அவைலபிளாக இருக்கும். அந்த வீடியோஸில் என்ன கவர் பண்ணியிருக்கோன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, மெஷரிங் டேப் வந்து எப்படி இன்ச்சஸ், ஃபீட், சென்டிமீட்டர், டெசிமீட்டர், மீட்டர், மில்லிமீட்டர் இதில் வந்துட்டு எப்படி ரீட் பண்ணும், அண்ட் தென் கன்வர்ஷன் லைக் இன்ச்சஸ் டு ஃபீட், ஃபீட் டு இன்ச்சஸ், then inches to centimeter, inches to meter, inches to decimeter, inches to millimeter, இந்த மாதிரி few conversions வந்து நம்ம explain பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் வீடியோஸ் வாட்ச் பண்ணாங்க கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்கள். அந்த லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஆர் எல்ஸ் கமெண்ட் செக்ஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அவைலபிளாக இருக்கும். Thank you for watching this video.